மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கன் கிளியர் சூப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெரி கிளியர், சூப்பர். ஸோ நல்லா இருக்குது சிக்கன் கிளியரு. ஸோ திஸ் இஸ் த பெர்ஃபெக்ட் சிக்கன் கிளியர். ஸோ பார்ப்போம். கொஞ்சம் சால்ட்டியாக இருக்குது. ஸோ பார்ப்போம். கொஞ்சம் பெப்பர் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா நானும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பட்டர் நான் ஆக்சுவலி சிக்கன் ஃப்ரைட் ரைஸு சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் சிக்கன் ஃப்ரை. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ மக்களே பாருங்கள், இதுதான் சிக்கன் முருதப்பாவான். ஸோ சிலோன் புரோட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து சைடிஷாக வந்து சால்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ மக்களே, இது வந்து ப்ரான் மஞ்சூரியன் ட்ரை. வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஸோ ப்ரான் மஞ்சூரியன் ட்ரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேறு லெவலுங்க. ஸோ இது வந்து சிக்கன் 65 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்ட் பண்ணுவோம். சிக்கன் 65. சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சூப்பர். ஸோ தோசை ஸ்பெஷல் தோசை நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா சாம்பார் சட்னி கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ளூ மொஜிட்டோ. இது ஒன்று ஆர்டர் பண்ணி சொல்கிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து பட்டர் ஸ்காட்ச் ஐஸ்கிரீமு. ஸோ ப்ளூ மொஜிட்டோ எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கு. டேஸ்டாக இருக்கு. இது சார் தான் ஆர்டர் பண்ணார். இதை சாப்பிடுவோம். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பிடிங்க சார். எப்படி இருக்கு? ஸோ இது வந்து லெமன் சோடா ரெண்டுமே. இது வந்து லெமன் ஜூஸு. ஸோ லெமன் சோடா வந்து நம்ம குடிப்போம். இது வந்து பாதாம் மில்க் ஷேக் அண்டு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். பில்லு வந்து 2990 வந்துச்சு. ஓகே, ஃபைனலாக வந்து NSKல வந்து சாப்பிட்டாச்சு. NSKல ஃபுட்டு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா தோசைக்கெலாம் வந்து சட்னி சாம்பார்லாம் இல்லை அப்படின்ட்டாங்க. சூப்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சால்ட்டியாக இருந்தது. மித்தபடி வந்துட்டு இந்த கிரேவிஸ் இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. ஆமாம், இந்த ஐஸ்கிரீம்ஸு இந்த மொஜிட்டோலாம் குடித்தாங்க பசங்க. ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. மற்றபடி ஓவராலாக சொல்ல போனோம்னா ஓகே, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் என்ன இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு வெஜிடேரியனுக்குலாம் வந்துட்டு ஒரு ஒயிட் கலர் பவுல் யூஸ் பண்ணாங்க. நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்துட்டு சில்வர் பவுலில் யூஸ் பண்ணாங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் என்னங்கிற பார்ப்போம். மார்க் சொல்ல போனோம்னா 10க்கு ஒரு 6 கொடுக்கலாம் NSKக்கு. தேங்க்யூ.